வணக்கம் அண்ட் வெல்கம் டு தன்யா ரெசிபிஸ் தமிழ். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம மேக்ரோனி பாஸ்தா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்தியன் ஸ்டைலில் நல்ல சூப்பராக பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச பாஸ்தாவை நம்ம இந்தியன் ஸ்டைலில் மசாலா போட்டு செய்யலாம். வாங்க. நான் ஒரு 300 கிராம் பாஸ்தா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணுனாலும் எடுத்துக்கலாம். இப்போது இந்த பாஸ்தாவை வேக வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு 2 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இப்போ பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். பாஸ்தாவை சேர்த்து நல்லா ஒரு 5 to 8 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷம் நல்லா பாஸ்தா நல்லா சாஃப்டாக வேகட்டும். பாஸ்தா நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. கையில் எடுத்து அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போ இதை நம்ம வடிச்சிக்கலாம். தண்ணி இல்லாமல் எடுத்து வடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் பாஸ்தாவை வடிச்சிக்கிட்டு பாஸ்தா நல்லா ஆறட்டும்னு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எதுக்காகனா பாஸ்தா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி கலந்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பொடியாக நறுக்கின பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கின இஞ்சி ஒரு துண்டும் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டு இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாடை போகட்டும்னு வதக்கிட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகிற வரை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு நான் ஒரு 2 பெரிய தக்காளியை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். இப்போது மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்ச தக்காளி விதை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து தக்காளியோட பச்சை வாடை போகட்டும்னு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுக்கிட்டு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாய் முழுசாக சேர்த்துருக்கேன் பசங்க சாப்பிட்றதுக்காக. நீங்கள் வேணும்னா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பாஸ்தாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறதுனால இங்கே நம்ம மசாலாவுக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி சேர்த்து நல்லா அந்த பச்சை வாடெல்லாம் போகட்டும்னு நல்லா கொதிக்கட்டும். இந்தளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. நமக்கு நல்லா தொக்கு மாதிரி வந்தால் தான் பாஸ்தாவோட சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். திரும்ப மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் சிம்லே வேகட்டும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போது கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ கலந்தீங்கன்னா இப்போது தொக்கு சூப்பராக இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் விருப்பப்பட்டால் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லாமலும் செய்யலாம், இது ஆப்ஷனல் தான். 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்து கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ வடிகட்டி வச்சுருக்க பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். பாஸ்தாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள் பாஸ்தா. கலந்து விட்டுக்கலாம். நல்லா பாஸ்தாவில் மசாலாலாம் படுற மாதிரி கலந்துக்கலாம். பசங்க பார்க்கும்போதே வேணும்னு விரும்பி கேட்பாங்க, சாப்பிட வேணும்னு. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி மசாலா ஃபுல்லாக கலந்ததும் கொத்தமல்லி தழை தூவி ஒரு பீஸ் பட்டர் சேர்த்திங்கன்னா அவ்வளோதான், அட்டகாசமான சுவையில் பாஸ்தா ரெடி. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலோட மற்ற வீடியோஸும் பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.